வெல்கம் டு ஜேபிஆர்சி டாய்ஸ். இன்றைக்கி நம்ம புது காரை அன்பாக்ஸ் பண்ணிப்போம் நம்ம சேனலில். சரி, ஓகே, நம்ம அது என்ன காருன்னு பார்த்துருவோம். இதுதான் அந்த புது ஆர்சி கார். ஸ்பீடு பார்த்தீங்களா, 30 km/h. ஓகே, நம்ம இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ரிமோட்டுக்கு டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 7 கலர் இருக்கும், 7 கலர். அப்புறம் வந்து ஆன் ஆஃப் பட்டன், ஸ்பீடு அதிகமாக பண்ணுற த்ராட்டில்ஸ், ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ். ஓகே, காரை எடுத்துடலாமா? செம்மையாக இருக்குது. வாவ், 50 டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட ரிமோட். சூப்பராக இருக்குது ரிமோட்டு. ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க இந்த ரிமோட்டில். பாக்ஸில் வந்து பேட்டரி கொடுத்துருக்காங்க, ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டயர் நம்ம மாற்றி ஃபிட்டிங் டயர்ஸ்க்காக மாற்றி பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேனர் இருக்குது. நாலு லிஃப்டிங் டயர்ஸும் கோல்ஸ், ஒரு 4 கோல் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு இந்த கார் ஆப்ரேட் பண்ணி எந்த அளவுக்கு போகுதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம காருக்கு வந்து பேட்டரி போட்டுடலாம். காருக்கு ஃபஸ்ட்டு பேட்டரி போட்டு இப்போ எந்த அளவுக்கு பவராக இருக்குன்னு பார்ப்போம். காரு ரொம்பவே பெருசாக இருக்குது. இந்த காரும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது எது என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா வந்து நம்மளுக்கு இந்த கார் நல்லா தடியாக இருக்குது, இந்த கார் நல்லா ஒரு லீனியராக நல்லா மெலிஸாக இருக்குது. இது கொஞ்சம் தடியாக இருக்கிறதுனால இதை விட இது கொஞ்சம் நல்லா பெருசாக அட்ராக்டிவாக தெரியுதுன்ட்டு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம காருக்கு வந்து பேட்டரி போடலாம். இதுக்கு வந்து 600 mAh பேட்டரி கொடுத்தாங்க. ஓகே, நம்ம கனெக்ட் பண்ணிடுவோம். ஓகே, பேட்டரி கனெக்ட் பண்ணோடனே நம்மளுக்கு லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது போட்டு இப்போ ஓகே போடுவோம். இதில் வந்து இந்த அடியில் வந்து லைட்டு 7 கலர்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன கலர் இருக்குன்னு பார்ப்போம். ரிமோட்டுக்கு பேட்டரி போட்டுடலாம். ஓகே, நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகே, ரிமோட்டும் காரும் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது ஸ்பீடு எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம். ஸ்பீட் டெஸ்ட் நம்ம பண்ணி பார்ப்போமா, எந்த அளவுக்கு வேகமாக போகுதுன்ட்டு. 3, 2, 1 ஸ்டார்ட். ஃபுல் ஸ்பீட் எடுத்து பார்ப்போம். இது வந்து ஸ்பீடு வந்து இப்போ கம்மியாக வச்சுருக்கேன், ஃபுல் ஸ்லோவில். நான் இதை அப்படியே ஃபுல்லாக அமைக்கிட்டே ஸ்பீடு ஏற்றுறேன். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பவராக இருக்குது. நம்ம இதை வெளியில் வச்சு ஓட்டி எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்றதை பார்ப்போம். கீழே வந்து லைட்டு என்னென்ன கலரில் எரியுதுன்னா, ரெட் கலர் எரியுது. லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ளூ கலர் ஒரு கலர், எல்லோ கலர், பர்பிள் கலர், ப்ளூ கலர், ஒயிட் கலர் மாதிரி ஒரு கலர், அப்புறம் ஃபைனலி ரெட் கலர். ஸோ சூப்பராக இருக்குது. தெரியாமல் தான் அமுக்கிறேன், அதுக்கு எவ்வளோ வேகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ இந்த காரை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த அளவுக்கு வேகமாக ஓடுதுங்கிறத பார்ப்போம்.
வேறு லெவல் செம்மையாக ஓடிச்சு, சூப்பராக செம்மையாக இருந்தது. எனக்கு இந்த கார் இப்போ ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் JPRC டைஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர், பாய்.